ப்ரீவியஸாக நம்ம இது வரைக்கும் பார்த்தோம், ஒரு அசஸியோட ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் வரைக்கும் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் we need to decide ஓகேவா நேச்சர் ஆஃப் இன்கம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெசிடென்சி ஸ்டேட்டஸும் நேச்சர் ஆஃப் இன்கமும் ரெண்டையும் முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் அந்த இன்கம் டேக்ஸபிளாக இல்லையாங்கிறத முடிவு பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே கோராக முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் இதெல்லாம் பார்த்தோங்கிறதுக்கு உண்டான விடை நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு we need to decide ரெசிடென்சி ஸ்டேட்டஸ். அதை ஃபுல்லாக பார்த்துட்டோம். இண்டிவிஜுவலுக்கு, ஹெச்யூஎஃப்க்கு, கம்பெனிக்கு, அதர் அசஸிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் we need to worry about. ஸோ ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் we need to see about the நேச்சர் ஆஃப் இன்கம். ஸோ நேச்சர் ஆஃப் இன்கம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த இன்கமாக இருந்தாலும் இன்கம் டேக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணிடலாம். ஒன்று இந்தியன் இன்கம், இன்னொன்று ஃபாரின் இன்கம். ஓகேவா? அப்போ இந்தியன் இன்கம்னா என்ன? இந்தியன் இன்கம்லாம் இதெல்லாம் தான் இந்தியன் இன்கம். இந்த கண்டிஷன்ஸ்லாம் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா அதுக்கு பேர் இந்தியன் இன்கம் அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஓகேவா? ஸோ ரெண்டு இன்கம், நேச்சர் ஆஃப் இன்கம்னு பொறுத்தோம்னா ரெண்டு தான். ஒன்று இந்தியன் இன்கம்னு, இன்னொன்று ஃபாரின் இன்கம். இப்போ இந்தியன் இன்கம்ங்கிறத எப்படி டிசைட் பண்ணுறதுங்கிறதுக்கு அதுக்கு உண்டான டெஃபினிஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கைண்ட் ஆஃப் டெஃபினிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ரெசிப்ட் பேசிஸு, இன்னொன்று அக்ரூவல் பேசிஸு. ஓகேவா? ஸோ பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நேச்சர் ஆஃப் இன்கம் ரெண்டு கிளாஸிஃபிகேஷன். ஒன்று இந்தியன் இன்கம், இன்னொன்று ஃபாரின் இன்கம். அந்த இந்தியன் இன்கம்மை அடுத்தது ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணலாம். இது ரெண்டில் எதாக இருந்தாலும் சரி அது இந்தியன் இன்கம் தான். ஒன்று ரெசிப்ட் பேசிஸு, இன்னொன்று அக்ரூவல் பேசிஸ். ஓகேவா? ரெசிப்ட் பேசிஸ்னால் என்ன மீனிங்னா இன்கம் எங்கே வேணாலும் earn பண்ணியிருக்கலாம். பட் ஏர்ன் பண்ணப்பட்ட அந்த இன்கம் இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரெயிட்டாக ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஃபாரினில் ஏர்ன் பண்ணி அந்த இன்கம் இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஏர்ன் பண்ணது ஃபாரினாக இருந்தாலுமே ரிசீவ் பண்ணப்பட்டது இந்தியாவாக இருக்கிறதுனால ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஸோ ஆப்வியஸ்லி ரெசிப்ட் பேசிஸ்க்கு ஒரு டெஃபினேஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் இன்கம் என்னது ரெசிப்ட் பேசிஸாகவும் இருக்கலாம், இல்லை அக்ரூவல் பேசிஸாகவும் இருக்கலாம். ரெசிப்ட் பேசிஸ்க்கு உண்டான டெஃபினேஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இன்கம் ரிசீவ்டு ஆர் டீம்டு டு பி ரிசீவ்டு இன் இந்தியா டியூரிங் த ப்ரீவியஸ் இயர் irrespective ஆஃப் த பிளேஸ் ஆஃப் அக்ரூவல். இதுதான் நம்ம இன்ன வரைக்கும் சொன்னோம். என்ன சொன்னோம்? நீங்கள் எங்கே வேணாலும் ஏர்ன் பண்ணிக்கோங்க, பட் ஏர்ன் பண்ண அந்த இன்கம் இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். இது ரெசிப்ட் பேசிஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அக்ரூவல் பேசிஸ். அக்ரூவல் பேசிஸோட டெஃபினிஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இன்கம் அக்ரூட் ஆர் அரைஸ் ஆர் டீம்டு டு பி அக்ரூ ஆர் அரைஸ் டியூரிங் த ரெலவென்ட் ப்ரீவியஸ் இயர் irrespective ஆஃப் த பிளேஸ் ஆஃப் ரெசிப்ட். ஓகேவா? இந்தியாவில் ஏர்ன் பண்ணியிருந்தா ஓகேவா அது எங்கே ரிசீவ் பண்ணியிருந்தாலும் சரி அது இந்தியன் இன்கம் தான். ஸோ ஃபஸ்ட்டு ரெசிப்ட் பேசிஸில் பார்த்தோம் அப்படின்னா எங்கே ஏர்ன் பண்ணிவிட்டு இந்தியாவில் ரிசீவ் பண்ணாலும் இந்தியன் இன்கம் தான். இந்தியாவில் ஏர்ன் பண்ணிட்டு எங்கே ரிசீவ் பண்ணாலும் அது இந்தியன் இன்கம் தான். ரெண்டில் ஏதாவது ஒன்று ரிசிப்டோ அக்ரூவலோ ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுனாலும் ஆப்வியஸ்லி அட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஸோ ரெண்டில் நார்மலாக என்ன பண்ணுவோம்? ஏர்ன் பண்ணுவோம், ரிசீவ் பண்ணுவோம். ஓகேவா? ஃபாரினில் ஏர்ன் பண்ணிட்டு இந்தியாவில் ரிசீவ் பண்ணாலும் இந்தியன் இன்கம் தான். இந்தியாவில் ஏர்ன் பண்ணிட்டு ஃபாரினில் ரிசீவ் பண்ணாலும் இந்தியன் இன்கம் தான். ரெண்டில் ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா கூட ஏர்னிங்கோ ரெசிப்டோ ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கூட அது ஆப்வியஸ்லி இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? அப்போ அடுத்தது அந்த அக்ரூவலுக்கு இன்னும் டெஃபினேஷன். அப்போ இந்தியாவில் ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா என்னங்கிற ஒரு கேள்வி வருது. ஓகேவா? ஃபாரினில் ஏர்ன் பண்ணுறதுங்கிறது ஓகே, இந்தியாவில் ரிசீவ் பண்ணுறதுங்கிறது ஓகே. ஒன்றும் இல்லை, ஃபாரினில் ஏதாவது ஒரு இன்கம் இருக்குது, அதோட ரெசிப்ட் வந்து இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா தட்ஸ் ரெஃபர்ஸ் டு ரெசிப்ட் பேசிஸ். ஓகேவா? அக்ரூவல் பேசிஸ் தான் இந்தியாவில் ஏர்ன் பண்ணிவிட்டு ஓகேவா ஃபாரினில் ரிசீவ் பண்ணாலும் சரி இந்தியாவில் ரிசீவ் பண்ணாலும் சரி இந்தியாவில் ஏர்ன் பண்ணியிருந்தால் அது இந்தியன் இன்கம். ஓகேவா? இதுதான் இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தது. ஓகேவா? ஸோ டு பி ப்ரிசைஸ் நேச்சர் ஆஃப் இன்கம் ரெண்டு இன்கம், ஒன்று இந்தியன் இன்கம், இன்னொன்று ஃபாரின் இன்கம். இந்தியன் இன்கம் எப்படி டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கிளாஸிஃபிகேஷன். ஒன்று ரிசிப்ட் பேசிஸ், அப்ராடில் ஏர்ன் பண்ணி இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருந்தால் அது ரிசிப்ட் பேசிஸில் இந்தியன் இன்கம் தான். ரெண்டாவது இந்தியாவில் ஏர்ன் பண்ணி ஃபாரினில் ரிசீவ் பண்ணியிருந்தாலும் ஓகேவா அதுவும் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஸோ அப்போ ரெசிப்ட் பேசிஸ்னால் என்னன்னு சொல்கிறோம்? ஃபாரினில் ஏர்ன் பண்ணிவிட்டு ஓகேவா இந்தியாவில் ரிசீவ் பண்ணியிருந்தால் அது இந்தியன் இன்கம். அதே சமயம் இந்தியாவில் ஏர்ன் பண்ணி இந்தியாவில் ரிசீவ் பண்ணாலும் சரி ஃபாரினில் ரிசீவ் பண்ணாலும் சரி ஏர்ன் பண்ணது இந்தியாவாக இருந்ததுன்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். அப்போ ஏர்ன் பண்ணது இந்தியாவாக இருந்தால் ஏர்ன் பண்ணது இந்தியாவில் ஏர்ன் பண்ணியிருந்தா அப்படிங்கிறது எல்லாமே பேசுகிறோம். அப்போ இந்த அக்ரூவல் அப்படிங்கிறது டெஃபினேஷன் என்னங்கிறத சப்சிக்வெண்ட்டாக இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா எதெல்லாம் இந்தியாவில் ஏர்ன் பண்ண இன்கமாக கன்சிடர் பண்ணப்படுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் இன்கம் directly or indirectly through or from ஓகேவா பிஸ்னஸ் கனெக்ஷன் இன் இந்தியா. இந்தியாவில் ஒரு பிஸ்னஸ் கனெக்ஷன் இருந்து அந்த பிஸ்னஸ் கனெக்ஷனில் மூலமாக நமக்கு ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அது இந்தியாவில் ஏர்ன் பண்ணப்பட்ட இன்கம். இது ஒன்று. ஓகேவா? ரெண்டாவது இந்தியாவிலேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ஆர் அசட் இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டி ஆர் அசட்லேருந்து நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே ஒரு ப்ராப்பர்ட்டி ஆர் அசட் சிச்சுவேட் ஆகிருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டி ஆர் அசட்லேருந்து நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். ரெண்டு. ஓகேவா? மூணாவது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் கேபிட்டல் சிச்சுவேட்டட்
சிச்சுவேட்டட் இன் இந்தியா. ஒரு கேபிட்டல் அசெட், ஒரு ப்ராப்பர்ட்டி இந்தியாவில் சிச்சுவேட் ஆகிருக்கு, அதை நம்ம சேல் பண்ணுறோம், அதனால ஒரு இன்கம் கிடைக்குது அப்படின்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஸோ இன்கம் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி த்ரூ ஃப்ரம் தீஸ் ஃபார்ம்ஸ். ஓகேவா? அதாவது இந்த 3 விதமான ஃபஸ்ட்டு பாயிண்ட், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அக்ரூவல் பேசிஸில் ரெசிப்ட் பேசிஸ்க்கு நம்ம சொல்லிட்டோம், அக்ரூவல் பேசிஸ்க்கும் நம்ம சொல்லிட்டோம். இன்கம் ஏர்ன்ட் இன் இந்தியா irrespective ஆஃப் த பிளேஸ் ஆஃப் ரெசிப்ட். ஓகேவா? இட் இஸ் இந்தியன் இன்கம். ஓகேவா? அப்போ இன்கம் ஏர்ன்ட் இன் இந்தியானா என்ன டெஃபினேஷனு? ஃபஸ்ட்டு பாயிண்ட் முதல்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 4 பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் என்னது? அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் என்னது? இன்கம் ஏர்ன்டு ஃப்ரம் எய்தர் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி. ஓகேவா? இந்த 3 விஷயத்துலேருந்து இன்கம் சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படின்னா அது அக்ரூவல் பேசிஸில் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? அதாவது இன்கம் ஏர்ன்டு டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி ஃப்ரம் பிஸ்னஸ் கனெக்ஷன் இன் இந்தியா, ஃப்ரம் அ ப்ராப்பர்ட்டி ஆர் அசட் சோர்ஸ். அந்த ப்ராப்பர்ட்டி ஆர் அந்த அசட்லேருந்து நமக்கு ஒரு இன்கம் வருதுன்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் கேபிட்டல் அசட் சிச்சுவேட்டட் இன் இந்தியா, அதாகவும் இருந்தாலும் அதுவும் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஒரு கேபிட்டல் அசெட் இந்தியாவுக்குள்ளே இருக்குது, அதை சேல் பண்ணுறோம் அப்படின்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது, அதாவது அக்ரூவல் கான்செப்டில் ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷன் ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆஸ் பர் த ப்ரொவிஷன்ஸ் முடிஞ்சுது. ரெண்டாவது, இன்கம் அண்டர் த ஹெட் சேலரி ஃபார் த சர்வீசஸ் ரெண்டட் இன் இந்தியா. இந்தியாவுக்குள்ளே ஒரு சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம் ஒரு கம்பெனிக்கு, அந்த கம்பெனி நமக்கு ஒரு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவும் இந்தியன் இன்கம் தான். இன்கம் ஃப்ரம் சேலரி ஃபார் த சர்வீசஸ் ரெண்டட் இன் இந்தியா. ஓகேவா? 2. ஓகேவா? மூணாவது, சேலரி பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு இந்தியன் சிட்டிசன் ஃபார் த சர்வீசஸ் ரெண்டர்ட் அவுட் சைட் இந்தியா. லாஜிக்கலாக பாருங்கள். ஓகேவா? இந்தியன் கவர்மெண்ட் அவங்க சார்பாக, ஓகேவா, ஒரு பர்சனை அப்ராடில் எம்ப்ளாய் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் எதுக்காக அப்ராடில் ஒரு பர்சனை எம்ப்ளாய் பண்ணியிருப்பாங்க? இந்தியன் கவர்மெண்ட்டோட வேலையை செய்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க. அப்போ ஆப்வியஸ்லி அவங்க ஃபாரினில் இருந்தாலும், ஓகேவா, அந்த அமௌண்ட் ஃபாரினில் ரிசீவ் ஆனாலும் இது இந்தியன் இன்கம்னாக தான் கன்சிடர் பண்ணப்படும். அப்போ டெஃபினிஷன் என்ன? சேலரி பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு த கவர்மெண்ட் எம்ப்ளாயி இந்தியன் சிட்டிசன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேலரி பெய்ட் பை இந்தியன் கவர்மெண்ட் டு இந்தியன் சிட்டிசன் ஃபார் த சர்வீசஸ் ரெண்டர்ட் அவுட் சைட் இந்தியா. ஓகேவா? அவங்க யாருக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க? அவங்க இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். அவங்க யார் எம்ப்ளாய் பண்ணியிருக்கணும்? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எம்ப்ளாய் பண்ணியிருக்கணும். யார் சொல்கிற வேலையை அவங்க செய்கிறாங்க? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்கிற வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சேலரி பே பண்ணுது. ஓகேவா? அப்போ அவங்க ஃபாரினில் இருந்தாலும், ஓகேவா, இட் இஸ் இந்தியன் இன்கமாக தான் ட்ரீட் பண்ணப்படும். ஸோ டெஃபினேஷன் என்ன? சேலரி பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு இந்தியன் சிட்டிசன் ஃபார் த சர்வீசஸ் ரெண்டர்ட் அவுட் சைட் இந்தியா. ஓகேவா? ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம். பட் இதில் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் ஒன்று கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெர்குசிட்ஸ் அண்ட் அலவன்சஸ் எக்ஸம்டட். ஓகேவா? அங்கே அவங்களுக்கு ஒரு பெர்குசிட்ஸோ, ஓகேவா, ஏதாவது நான் மானிட்டரி பெனிஃபிட். பெர்குசிட்ஸ்னால் என்ன மீனிங்னா ஒன்றும் இல்லை, நான் மானிட்டரி பெனிஃபிட் தட் இஸ் பெய்ட் பை இந்தியன் கவர்மெண்ட். ஓகேவா? நான் மானிட்டரி பெனிஃபிட்ஸோ இல்லை அலவன்சஸோ ஏதாவது ஒன்று இந்தியன் கவர்மெண்ட் அந்த எம்ப்ளாயீஸ்க்கு, அந்த இந்தியன் சிட்டிசன் எம்ப்ளாயீஸ்க்கு பே பண்ணுறது எக்ஸம்டட். ஓகேவா? ஆப்வியஸ்லி. ஸோ சார், இந்தியன் கவர்மெண்ட் எதுக்கு சார் ஃபாரினில் ஒரு பர்சனை வேலைக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இந்த கன்சலேட்ஸு, அம்பாசிடர்ஸ், எம்பசிஸ் இதிலெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க இது எல்லாமே தூதரகம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதிலெல்லாம் மேக்ஸிமம் இது எக்ஸாம்பிளாக வச்சுக்கோங்க இதை புரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸாக எங்கே இருப்பாங்க? அந்த ஃபாரின் கண்ட்ரியில் தான் இருப்பாங்க. பட் அவங்கள யார் ரெப்ரசென்ட் பண்ணி அவங்க அங்கே இருக்காங்க? இந்தியன் கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ணி அங்கே இருக்காங்க. அப்படிங்கிற சினாரியோவில் சேலரி பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு இந்தியன் சிட்டிசன் ஃபார் த சர்வீசஸ் ரெண்டட் அவுட் சைட் இந்தியா, இட் இஸ் இந்தியன் இன்கம். ஓகேவா? அண்டர் த கான்செப்ட் ஆஃப் அக்ரூவல். ஓகேவா? அக்ரூவல் கான்செப்டில் இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஸோ 3வது பாயிண்ட் கிளாஸிஃபிகேஷன் முடிஞ்சது. லாஸ்ட் கிளாஸிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, டிவிடெண்ட் பெய்டு பை இந்தியன் கம்பெனி அவுட் சைட் இந்தியா. ஓகேவா? யார் பே பண்ணுறாங்க? இந்தியன் கம்பெனி பே பண்ணுறாங்க. எதுலேருந்து பே பண்ணுறாங்க? டிவிடெண்ட் பே பண்ணுறாங்க. அந்த டிவிடெண்ட் எதுலேருந்து பே பண்ணுவாங்க? இந்தியன் கம்பெனி ஒரு டிவிடெண்ட் பே பண்ணுது அப்படின்னா தன்னோட ப்ராஃபிட்லேருந்து தான் பே பண்ணுவாங்க. அப்போ இந்தியன் கம்பெனி எங்கே இருக்குது? இந்தியாவில் இருக்குது. அந்த ப்ராஃபிட் எங்கே ஏர்ன் பண்ணியிருப்பாங்க? இந்தியாவில் ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ராஃபிட்லேருந்து என்ன கொடுக்குறாங்க? டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஆப்வியஸ்லி இது என்னவாக இருக்கும்? டிவிடெண்ட் இந்தியன் இன்கமாக தான் இருக்கும். பெய்டு அவுட் சைட் இந்தியா. வெளிநாட்டில் பே பண்ணியிருந்தாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபாரினர் இந்தியன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஈக்விட்டி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ இல்லை ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு
பண்ணியிருக்காரு, எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதுக்கு அந்த கம்பெனி டிவிடெண்ட் பே பண்ணது, அந்த ஃபாரினருக்கு டிவிடெண்ட் பே பண்ணது அப்படின்னா இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். பிகாஸ் இட் ஹாஸ் பீன் ஏர்ன்டு இன் இந்தியா. அக்ரூவல் கான்செப்டில் இட் இஸ் இந்தியன் இன்கம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் இந்தியன் இன்கம். ஸோ ஆப்வியஸ்லி நேச்சர் ஆஃப் இன்கம் ரெண்டு கிளாஸிஃபிகேஷன், ஒன்று இந்தியன் இன்கம், இன்னொன்று ஃபாரின் இன்கம். இந்தியன் இன்கமில் ரெண்டு கிளாஸிஃபிகேஷன், ஒன்று ரிசிப்ட் பேசிஸ், இன்னொன்று அக்ரூவல் பேசிஸ். ரிசிப்ட் பேசிஸ் அப்படின்னா என்ன மீனிங்கு? இன்கம் ரிசீவ்டு ஆர் டீம்டு டு பி ரிசீவ்டு இன் இந்தியா irrespective of the place of accrual. ஓகேவா? irrespective of the place of accrual, நீ எங்கே வேணாலும் earn பண்ணிக்கோங்க. அந்த இன்கம் இந்தியாவில் ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஒன்று. ரெண்டாவது அக்ரூவல். இன்கம் அக்ரூடு ஆர் அரைஸ் ஆர் டீம்டு டு பி அக்ரூ. டெஃபினேஷன் தான் நான் சொல்கிறேன். இன்கம் அக்ரூ ஆர் அரைஸ் ஆர் டீம்டு டு பி அக்ரூ ஆர் அரைஸ் இன் இந்தியா irrespective of the place of receipt. ஓகேவா? இந்தியாவில் ஏர்ன் பண்ணி, இந்தியாவில் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணி, அந்த இன்கம் நீங்கள் எங்கே வேணாலும் ரிசீவ் பண்ணிக்கோங்க. பட் இந்தியாவில் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? ஸோ இந்தியாவில் ஏர்ன் பண்ணி இந்தியாவில் ரிசீவ் பண்ணாலும் இந்தியன் இன்கம் தான். இந்தியாவில் ஏர்ன் பண்ணி ஃபாரினில் ரிசீவ் பண்ணாலும் அது இந்தியன் இன்கம் தான். இந்தியாவில் ஏர்ன் பண்ணாவே அது இந்தியன் இன்கம் irrespective of the place of receipt. அப்போ ஏர்னிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது என்னங்கிறத இந்த 4 இதில் பார்க்குறோம். ஃபஸ்ட் என்னது? ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவில் இன்கம் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி ஃப்ரம். ஓகேவா? இந்த கிளாஸிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு கிளாஸிஃபிகேஷன் என்னது? இன்கம் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி ஃப்ரம். அதில் ஃபஸ்ட்டு ஓகேவா, பிஸ்னஸ் கனெக்ஷனாகவோ இருந்தாவோ, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியிலேருந்து வந்தாவோ, இது ஏதாவது ஒரு அசட்லேருந்து வந்தாவோ, அது எல்லாமே இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. இது இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுலேருந்து இப்படி ஒரு இன்கம் வருது அப்படின்னா பியூர்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஒன்று. ஓகேவா? ரெண்டாவது, இன்கம் பெய்ட் அண்டர் த ஹெட் சேலரி ஃபார் த சர்வீசஸ் ரெண்டர்ட் இன் இந்தியா. ஓகேவா? இன்கம் பெய்ட் அண்டர் த ஹெட் சேலரி ஃபார் த சர்வீசஸ் ரெண்டர்ட் இன் இந்தியா. அவங்க எங்கே வேலை செஞ்சுருக்காங்க? இந்தியாவில் வேலை செஞ்சுருக்காங்க. எதுக்காக வேலை செஞ்சுருக்காங்க? சர்வீஸ் இந்தியாவில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கம்பெனி அந்த எம்ப்ளாய்க்கு ஒரு சேலரி பே பண்ணுதுன்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். 2. மூணாவது, இன் சேலரி பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு இந்தியன் சிட்டிசன் ஃபார் த சர்வீசஸ் ரெண்டட் அவுட் சைட் இந்தியா. ஓகேவா? ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஓகேவா? பட் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெர்குசிட்ஸ் அலவன்ஸ் எக்ஸம்ப்டட். ஓகேவா? டிவிடெண்ட் பெய்ட் பை இந்தியன் கம்பெனி அவுட் சைட் இந்தியா இஸ் ஆல்சோ இந்தியன் இன்கம். ஸோ அக்ரூவல் கான்செப்டில் இது எல்லாமே இந்தியன் இன்கமில் கவர் ஆகுது. ஓகேவா? அப்போ இது இல்லாமல் எது சார் ஃபாரின் இன்கம்? அப்போ இந்தியன் இன்கம்க்கான டெஃபினேஷன் எல்லாமே முடிஞ்சுது. அடுத்தது ஃபாரின் இன்கம். ஃபாரின் இன்கம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் அக்ரூ ஆர் அரைஸ் டீம்டு டு பி அக்ரூ ஆர் அரைஸ் அவுட் சைட் இந்தியா அண்ட் ரிசீவ்ட் அவுட் சைட் இந்தியா. அதாவது இன்கம் ஏர்ன் பண்ணதும் இந்தியாவுக்கு வெளியிலையாக இருக்கணும், இன்கம் ரிசீவ் பண்ணுறதும் இந்தியாவுக்கு வெளியிலையாக இருக்கணும். இது 2 கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா அது ஃபாரின் இன்கம். ஸோ டெஃபினேஷன் என்ன? income accrue or arise or deemed to be accrue or arise outside India and received outside India. ஓகேவா? this refers to foreign income during the previous year. ஓகேவா? இப்போ இதில் முக்கியமான கான்செப்ட் என்னன்னா ரிசிப்ட்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? ரிசிப்ட்னா என்ன மீனிங்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அப்ராடில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் அப்ராடில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு அசஸிக்கு அப்ராடில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து என்ன கிடைக்கும்? நார்மலாக ரெண்ட் கிடைக்கும். ஓகேவா? அந்த ரெண்ட்டை ஓகேவா எய்தர் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்தியன் அக்கௌண்ட்லேயே நம்ம ரிசீவ் பண்ண முடியும், இல்லாட்டி அங்கே ஃபாரினில் நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருந்து அந்த அக்கௌண்ட்லேயே நம்ம ரிசீவ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஆப்வியஸ்லி சப்போஸ் இங்கே 2 சினாரியோ நம்ம சொல்கிறோம். அப்ராடில் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ரெண்ட் வருது. அந்த ரெண்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அப்ராடில் இருக்கிற அக்கௌண்ட்டில் ரிசீவ் ஆகி அந்த அப்ராடில் இருக்கிற அக்கௌண்ட்லேருந்து நான் இந்தியன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு பேர் ரிசிப்ட் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிசிப்ட்டுங்கிறது அந்த இன்கம்லேருந்து ஜென்ரேட் ஆகி ஃபஸ்ட்டு ரிசிப்டே ஸ்ட்ரெயிட்டாக இந்தியாவில் ரிசீவ் ஆகிருக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே என்ன சொன்னோம்? இங்கே 2 சினாரியோ சொன்னோம். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு இன்கம், ஒரு ரெண்ட் வருது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் அப்ராடில் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆஸ்திரேலியாவில் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து எனக்கு ஒரு ரெண்ட் வருது. ஆஸ்திரேலியாவிலேருந்து வரக்கூடிய ரெண்ட்டை நான் என்ன பண்ணுறேன்? என்னோட ஆஸ்திரேலியன் பேங்க் அக்கௌண்ட்டில் ரிசீவ் பண்ணி ஆஸ்திரேலியன் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் ரிசீவ் பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு பேர் ரிசிப்ட் கிடையாது, இதுக்கு பேர் ரெமிட்டன்ஸ். ஸோ வி நீட் டு கேர்ஃபுல் அபவுட் வெதர் இட் இஸ் ரிசீவ்டா ரெமிட்டன்ஸான்னு பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் எடுத்தோடனே ரிசீவ் ஆயிருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் ரிசிப்ட். அதுதான் இந்தியன் இன்கமாக கன்சிடர் பண்ண முடியுமே தவிர அப்ராடில் ஏர்ன் பண்ணி, அதாவது அந்த ரெண்டல் இன்கம் அப்ராடில் ஏர்ன் பண்ணி அங்கே ஆஸ்திரேலியன் பேங்க்கில் ரிசீவ் பண்ணி ஆஸ்திரேலியன் பேங்க்லேருந்து என்னோட இந்தியன் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா அது ரிசிப்ட் கிடையாது, ரெமிட்டன்ஸ். அப்போ எது சார் ரிசிப்ட்? ஆஸ்திரேலியா ஒரு ரெண்ட் ஏர்ன் பண்ணி, அதாவது என்னோட டெனண்ட் என்னோட வீட்டில் ஆஸ்திரேலியன் ப்ராப்பர்ட்டியில் வாடகைக்கு இருக்கிற ஒரு பர்சன் என்னோட அமௌண்ட், என்னோட ரெண்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக என்னோட இந்தியன் அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணுறாங்க அப்படின்னா இதுதான் ரிசிப்ட்னு அர்த்தம். ஆப்வியஸ்லி இட் இஸ் டாக்ஸபிள் இன் இந்தியா. ஓகேவா? சரி,
இதுதான் இந்தியன் இன்கம் பேர். ஓகேவா? சரி, இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ரிசிப்ட் பேசிஸ்னால் என்ன? த இன்கம் விச் இஸ் ஏர்ன்டு அவுட் சைட் இந்தியா ஆர் இன்கம் ரிசீவ்டு ஆர் டெஃபினேஷன் என்ன இன் ரிசிப்ட் பேசிஸ்க்கு? இன்கம் ரிசீவ்டு ஆர் டீம்டு டு பி ரிசீவ்டு இன் இந்தியா டியூரிங் த ரிலவெண்ட் ப்ரீவியஸ் இயர் irrespective ஆஃப் த பிளேஸ் ஆஃப் அக்ரூவல். ஓகேவா? அப்போ இங்கே ரிசிப்ட்டுங்கிறத பார்க்கணும், ரெமிட்டன்ஸை பார்க்கக்கூடாது, ட்ரான்ஸ்ஃபரை பார்க்கக்கூடாது. ரிசீவ்டு ஃபஸ்ட்டு ரிசிப்ட் எங்கே நடந்ததுன்னு பார்க்கணும் அந்த டிரான்சாக்ஷனுக்கு. ஓகேவா? சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு, ஓகேவா, ஆஸ்திரேலியாவில் நம்ம ரெண்ட்டுன்னு சொன்னோம். ரெண்ட் எப்படி கொடுப்பாங்க? மாதம் மாதம் கொடுப்பாங்க. அப்போ எத்தனை மாதம் கொடுப்பாங்க? ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் கொடுப்பாங்க. 12 மாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா 12 மாதத்தில் ஒரு 8 மாதம் என்னோட ஆஸ்திரேலியன் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கார். ஓகேவா? ஆஸ்திரேலியன் பேங்க்குக்கு என்னோட டெனண்ட்டு பே பண்ணியிருக்கார். ஓகேவா? வாடகைக்கு இருக்கிறவர் ஆஸ்திரேலியன் பேங்க்குக்கு 8 மாதம் பே பண்ணியிருக்கிறார். ஆஸ்திரேலியன் பேங்க்லேருந்து நான் என்னோட பேங்க் அக்கௌண்ட், ஆஸ்திரேலியன் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து என்னோட இந்தியன் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதுக்கு பேர் ஃபாரின் இன்கம் தான், இந்தியன் இன்கம் கிடையாது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு ரிசிப்ட் எங்கே நடந்திருக்குது? ஃபாரின் பேங்க்கில் தான் நடந்திருக்குது. ஓகேவா? ஆஸ்திரேலியாவில் தான் ரிசீவ் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் ரிசீவ் பண்ண கிடையாது. ஓகேவா? அடுத்தது 4 மாதம், பேலன்ஸ் 4 மாதம், 8 மாதம் ஒரு ஆஸ்திரேலியன் பேங்க்கில் பே பண்ணியிருக்காரு, 4 மாதம் அவர் இந்தியன் பேங்க்கில் பே பண்ணியிருக்கார். என்னோட இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பே பண்ணியிருக்காரு. அப்போ இந்த 4 மாதத்துக்கு உண்டான ரெண்டுமே ரெசிப்ட் பேசிஸில் இந்தியன் இன்கமாக ட்ரீட் பண்ணப்படும். ரைட்டா? இதுதான் ரெசிப்ட் பேசிஸில் கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஓகேவா? சரி, இப்போ இது எல்லாமே எவ்வளோ நேரம் பேசணும் சார்? இந்தியன் இன்கம், ஃபாரின் இன்கம், இந்தியன் இன்கம், ஃபாரின் இன்கம், ரெசிப்ட் பேஸ், அப்புறம் பேஸ், இதெல்லாம் பேசணும். ஓகேவா? ஸோ இந்தியன் இன்கம்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டோம், ஃபாரின் இன்கம்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? அப்போ எதுக்காக இதெல்லாம் பேசணும்? ஃபஸ்ட்டு ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கணும், அடுத்தது நேச்சர் ஆஃப் இன்கம் என்னென்னு பார்க்கணும். சப்போஸ் ரெசிடென்ட் ஸ்டேட்டஸில் என்னென்ன பார்த்தோம்? ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட், ரெசிடெண்ட், நாட் ஆர்டினரி ரெசிடெண்ட், நான் ரெசிடெண்ட், 3 விதமான கிளாஸிஃபிகேஷன் பார்த்தோம். நேச்சர் ஆஃப் இன்கம் பொறுத்த வரைக்கும் 2 விதமான கிளாஸிஃபிகேஷன் பார்த்தோம். ஒன்று இந்தியன் இன்கமு, இன்னொன்று ஃபாரின் இன்கமு. இது 2 விதமான கிளாஸிஃபிகேஷன் பார்த்தோம். இப்போ இதில் எது யாருக்கு டேக்ஸபிள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட் யாரை சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு அவர் ரெசிடெண்ட்டு, ரெண்டாவது அவர் ஆர்டினரி ரெசிடெண்ட்டும் கூட. அந்த கண்டிஷன்லாம் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னு நம்ம பேசணும். ஓகேவா? சப்போஸ் ஒரு பர்சன் ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டாக இருந்தால் அவருக்கு எல்லா இன்கமுமே இந்தியாவில் டேக்ஸபிள். ஏன்? லாஜிக்கலாக யோசிச்சு பாருங்கள். அவர் ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டு எங்கே இருந்தார்? முக்கால்வாசி நாள் எல்லாமே இந்தியாவில் தான் இருந்திருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு எல்லா இன்கமும் டேக்ஸபிள். எல்லா இன்கமுமா சார் அப்படின்னா என்ன மீனிங்கு? இந்தியன் இன்கமும் டேக்ஸபிள், ஃபாரின் இன்கமும் டேக்ஸபிள். ஸோ அவர் வேர்ல்டு லெவலில் எங்கெங்கெல்லாம் சம்பாரிச்சிருந்தாலும், எதெல்லாம் சம்பாரிச்சிருந்தாலும் அந்த எல்லா இன்கமுமே இந்தியாவில் டேக்ஸ் பே பண்ணணும். இதுதான் லாஜிக். ஸோ ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டுக்கு எல்லா இன்கமும் டேக்ஸபிள். ரைட்டா? அப்போ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமு, ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட். ஓகேவா? அடுத்த எக்ஸ்ட்ரீம் யார் இருக்கா? மொத்தம் 3 பேர் இருக்காங்கன்னு சொன்னோம். ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டு, ரெசிடெண்ட், நாட் ஆர்டினரி ரெசிடெண்ட்டு, நான் ரெசிடெண்ட்டு. ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட் பார்த்துட்டோம். இப்போ தேர்டு கேட்டகரியை பார்ப்போம். ஓகேவா? இது யார்? நான் ரெசிடெண்ட்டு. நான் ரெசிடெண்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும்தான் டேக்ஸபிள். ஏன்னா அந்த இன்கம் எங்கே சம்பாதிக்கப்பட்டது? இந்தியாவில் சம்பாதிக்கப்பட்டது. நான் ரெசிடெண்ட் யார்? பெருசாக இந்தியாவிலே பெர்மனெண்ட்டாகவே இல்லாதவங்க, இல்லாட்டி இந்தியாவில் ரொம்ப கொஞ்ச நாளாக இருந்திருக்கிறவங்க, அவங்க தான் நான் ரெசிடெண்ட்டுன்னு நம்ம பார்த்தோம். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படி பார்க்கும்போது, ரெசிடென்ஸ் ஸ்டேட்டஸ் கண்டிஷன்ஸ் படி பார்க்கும்போது, அப்போ ரெசிடெண்ட்டுக்கு, நான் ரெசிடெண்ட்டுக்கு லாஜிக்கலி ஸ்பீக்கிங், ஓகேவா, அவங்களுக்கு வேறு எந்த இன்கம் ஏர்ன் பண்ணியிருந்தாலும் அதுக்கு நான் டேக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்தியாவில் ஏர்ன் பண்ணப்பட்ட இன்கம்க்கு நான் ரெசிடெண்ட் டேக்ஸ் பே பண்ணி ஆகணும். ஓகேவா? ஸோ லாஜிக்கலி ஸ்பீக்கிங் இது 2 பேர்த்துக்கு ஒரு காமன்னஸ் எடுத்து பாருங்கள். ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டுக்கு எல்லா இன்கமும் டேக்ஸபிள். அப்போ எந்தெந்த இன்கம்? இந்தியன் இன்கம், ஃபாரின் இன்கம். நான் ரெசிடெண்ட்டுக்கு எந்தெந்த இன்கம்லாம் டேக்ஸபிள்? இந்தியன் இன்கம் மட்டும் தான் டேக்ஸபிள். அப்போ ரெண்டுலேயுமே காமனாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்கம் யாராக இருந்தாலும் டேக்ஸபிள். கரெக்டாக? லாஜிக்கா? இந்தியன் இன்கம் ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட்டுக்கும் டேக்ஸபிள், நான் ரெசிடெண்ட்டுக்கும் டேக்ஸபிள். ஏன்னா அது இந்தியாவில் சம்பாரிச்ச இன்கம். ஓகேவா? அந்த இன்கம் சம்பாதிக்கிறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இருந்திருக்கு. இந்தியன் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இருந்ததுனால தான் இந்த இன்கம் சம்பாதிச்சிருக்கிறோம். அப்போ யாராக இருந்தாலும் அதுக்கு டேக்ஸ் பே பண்ணுங்கள். அதுதான் லாஜிக் இதுக்கு பின்னாடி. கரெக்டாக? லாஜிக்கா? ஓகேவா? நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ அப்போ ஆப்வியஸ்லி 3 கேட்டகரி ஆஃப் பர்சனில் 2 பேர்த்து பார்த்துட்டோம். யார் ஃபஸ்ட்டு? ரெசிடெண்ட், ஆர்டினரி ரெசிடெண்ட். ஓகேவா? இதுக்கு பியூர்லி எல்லா இன்கமுமே டேக்ஸபிள். நான் ரெசிடெண்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும்தான் டேக்ஸபிள். அதுக்கு லாஜிக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது 2க்கும் நடுவில் ஒரு கேட்டகரி இருக்காங்க. யார் இருக்காங்க? ரெசிடெண்ட், நாட் ஆர்டினரி ரெசிடெண்ட். ஓகேவா? ரெசிடெண்ட், நாட் ஆர்டினரி ரெசிடெண்ட்டுக்கு ஆப்வியஸ்லி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியன் இன்கம் எல்லாத்தையுமே டேக்ஸபிள்னு சொல்லிட்டோம். ஸோ 3 பேர்த்துக்குமே இந்தியன் இன்கம் டேக்ஸபிள் தான்.
கரெக்டாக? அப்போ ரெசிடென்ட் ஆர்டினரி ரெசிடென்ட்டுக்கு எல்லா இன்கமும் டேக்ஸபிள், ஓகேவா? நான் ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கம் டேக்ஸபிள். அப்போ இவங்களுக்கு எல்லா இன்கமும் டேக்ஸபிள்னு சொல்லிட்டோம், இவங்களுக்கு இந்தியன் இன்கம் டேக்ஸபிள்னு சொல்லிட்டோம். அப்போ இவங்களுக்கு 2 பேர்த்துக்கு நடுவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களை விட கம்மியாகவும் இவங்களை விட ஜாஸ்தியாகவும் தான் டேக்ஸ் இருக்கும். கரெக்டாக? ஓகேவா? எக்ஸாக்ட்லி, நம்ம பேசினது கரெக்டு தான், நம்ம சொல்கிறதும் கரெக்டு தான், நீங்கள் நினச்சிருந்தாலும் அதுவும் கரெக்டு தான். ஓகேவா? ஸோ ரெசிடென்ட் ஆர்டினரி ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக 1 more இன்கமும் டேக்ஸபிள் உண்டு. ஓகேவா? அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்கம் accruing or arising outside India from business or profession controlled from India. ஓகேவா? அவங்க ஃபாரினில் ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கலாம், பட் அந்த ஃபாரினில் ஏர்ன் பண்ணப்பட்ட இன்கம், ஓகேவா, இந்தியாவிலேருந்து பிஸ்னஸ் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாவோ மேனேஜ் பண்ணியிருந்தாவோ ஆப்வியஸ்லி அந்த இன்கமும் அடிஷ்னலாக கவர் ஆகும். ஓகேவா? நான் ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும்தான் வரும். ஸோ நாட் ஆர்டினரி ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கமும் வரும், ஃபாரின் இன்கம் ஃபார் விச் கண்ட்ரோல் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஹேஸ் பீன் டன் ஃப்ரம் இந்தியா. ஓகேவா? கண்ட்ரோல் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபார் இன்கம் அக்ரூவிங் அவுட் சைட் இந்தியா பட் ஃப்ரம் அ பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷன் கண்ட்ரோல்டு ஃப்ரம் இந்தியா. ஓகேவா? ஸோ ஆப்வியஸ்லி நான் ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும்தான் வரும், நான் ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கம் மட்டும்தான் டேக்ஸபிள், நாட் ஆர்டினரி ரெசிடென்ட்டுக்கு இந்தியன் இன்கமும் டேக்ஸபிள் அண்டு ஃபாரின் இன்கம், ஓகேவா, பட் அதோட பிஸ்னஸ் கனெக்ஷன் கண்ட்ரோல்டு ஃப்ரம் இந்தியாவாக இருந்ததுன்னா அதுவும் டேக்ஸபிள். ஆர்டினரி ரெசிடென்ட்டுக்கு எல்லாமே டேக்ஸபிள். ஓகேவா? திஸ் இஸ் த கான்செப்ட் ஆஃப் டாக்ஸபிலிட்டி. ஓகேவா? இந்த டாக்ஸபிலிட்டியை பற்றி படிக்கிறதுக்காக தான் நம்ம ரெசிடென்சி ஸ்டேட்டஸ்னால் என்னென்னு பார்க்குறோம், நேச்சர் ஆஃப் இன்கம்னா என்னென்னு பார்க்குறோம். ஏன்னா இது ரெண்டையும் வச்சு தான் இது எல்லாமே முடிவாகுது. ஓகேவா? ரைட். ஹோப்ஃபுல்லி யூ அண்டர்ஸ்டாண்ட் ஆல் தீஸ் பாயிண்ட்ஸ். ஓகேவா? இப்போ இதில் சில ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸும் இருக்குது. ஓகேவா? இந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் எதை பற்றி பேசுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ். ஓகேவா? இப்போ இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ்ங்கிறது ஒன்றுங்கிறதுல ஏதாவது ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான சார்ஜஸ். ஓகேவா? இது எல்லாத்துக்கும் அக்ரூவர் அரைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு செப்பரேட் சார்ட் கிடையாது, ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம சார்ட்டாக பார்த்தோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு சப்போஸ், ஓகேவா, இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ் ஃபஸ்ட்டு இது எல்லாமே யாரோ ஒருத்தர் பே பண்ணுவாங்க. கரெக்டாக? யார் பே பண்ணுவாங்க? யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? அதை நம்ம 3 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட். இந்த இன்ட்ரெஸ்ட் கவர்மெண்ட் பே பண்ணது அப்படின்னாவோ, இல்லை ராயல்ட்டி கவர்மெண்ட் பே பண்ணதுனாவோ, இல்லை ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ் கவர்மெண்ட் பே பண்ணதுனாவோ. எந்த கவர்மெண்ட்டு? இந்தியன் கவர்மெண்ட் தான், வேறு யார்? ஓகேவா? ஸோ இந்த 3 கேட்டகரியை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட்டோ, ராயல்ட்டியோ, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸோ, இது 3ல் ஏதாவது ஒன்று, 3வாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றா இருந்தாலும் சரி, இஃப் இட் இஸ் பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்தியன் கவர்மெண்ட் பே பண்ணுது அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இன்கம் அக்ரூவர் அரைஸ் இன் இந்தியான்னு தான் அர்த்தம். அது இந்தியன் இன்கம்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. அக்ரூவல் கான்செப்டில் அதுவும் இந்தியன் இன்கம்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆஃபீஸை எதுக்காக பே பண்ணோம்? கவர்மெண்ட் மக்களுக்கு, இந்தியன் கவர்மெண்ட் பே பண்ணுறது இந்தியாவோட நல்லதுக்காகவும் இந்தியாவோட மக்களுக்காகவும் மட்டும்தான் பே பண்ணோம். அப்போ அது பே பண்ணியிருக்கு அப்படின்னா ஆஃபீஸாக என்ன லாஜிக்கு? இட் இஸ் இந்தியன் இன்கம் தான் அர்த்தம். ஸோ இஃப் த அமௌண்ட் ஹேட் பீன் பெய்ட் பை இந்தியன் கவர்மெண்ட், இட் இஸ் ஆப்வியஸ்லி இன்கம் accrue in India, so it is Indian income, so it is taxable for all. 3 கேட்டகரி ஆஃப் பர்சனுக்குமே அது taxable தான். ரைட்டா? நெக்ஸ்ட்டு, இஃப் இட் இஸ் பெய்ட் பை, எது மேலே சொன்ன அந்த 3 கேட்டகரி, இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ், இது மூணுமே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பெய்ட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, taxable ஃபார் ஆல், ஏன்னா இது இந்தியன் இன்கம் தான். ரைட்டா? நெக்ஸ்ட்டு, ஓகேவா, பெய்ட் பை, இது யார் பே பண்ணுறாங்க? சப்போஸ் ரெசிடென்ட் பே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எது? இன்ட்ரெஸ்ட்டோ, ராயல்ட்டியோ, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸோ, இது எல்லாமே பெய்ட் பை ரெசிடென்ட் பே பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிடென்ட் அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா, கவர்மெண்ட் பே பண்ணாங்கன்னா நீங்கள் பர்பஸ் ஆஃப் பேமெண்ட்டு நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, அது இந்தியன் இன்கம்னு ட்ரீட் பண்ணிக்கலாம். ரைட்டா? ரெசிடென்ட் பே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பர்பஸ்க்கு பே பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஓகேவா? ரெசிடென்ட் பே பண்ணாலும் சரி, நான் ரெசிடென்ட் பே பண்ணாலும் சரி, 3 கேட்டகரி ஆஃப் பர்சன் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஒன்று பெய்ட் பை கவர்மெண்ட்டு, இன்னொன்று பெய்ட் பை ரெசிடென்ட்டு, இன்னொன்று பெய்ட் பை நான் ரெசிடென்ட்டு. இந்த 3 கேட்டகரி ஆஃப் பர்சன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? கவர்மெண்ட் என்ன பர்பஸ்னாலும் இந்தியன் இன்கம் தான். அடுத்தது ரெசிடென்ட், யார் பே பண்ணுறா? ரெசிடென்ட் பே பண்ணுறாங்க. இப்போ ரெசிடென்ட் பே பண்ணுறாங்கன்னா 2 பர்பஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒன்று ஃபார் ஏர்னிங் அ பிஸ்னஸ் இன்கம். ஓகேவா? அந்த ரெசிடென்ட்டு, ஓகேவா, அந்த இன்ட்ரெஸ்ட், இப்போ எதுக்கு இன்ட்ரெஸ்ட்? ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த ஒரு கேள்வி,
இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ் இதெல்லாம் எதுக்காக பே பண்ணுவாங்க ஒருத்தர்? ஓகேவா, ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக. இன்ட்ரெஸ்ட் எப்போ பே பண்ணுவாங்க? கடன் வாங்கியிருந்தால் பே பண்ணுவாங்க. ஓகேவா, அப்போ கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு யார் பே பண்ணுறாங்கன்னு சொன்னோம்? கவர்மெண்ட் பே பண்ணுறாங்கன்னு சொன்னோம். கவர்மெண்ட் சப்போஸ் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். ரைட்டா? அதே மாதிரி அங்கே என்ன பர்பஸ்ன்னு நம்ம பார்க்க தேவையில்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா யார் பே பண்ணுறாங்க? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பே பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பே பண்ணுறாங்கிற பட்சத்தில் ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஸோ இது எல்லாத்தையுமே டேக்ஸபிள் தான் சொல்லியாச்சு. ரைட்டு. இப்போ இந்த ரெசிடென்ட் வந்து பே பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக அந்த அமௌண்ட் பே பண்ணப்படுதுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் அது நம்ம 3 பார்த்தோம். அதை ஒன்றை வச்சு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பெட்டராக இருக்கும்னு நான் புரியும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு ரெசிடென்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்கன்னா எதுக்கு பே பண்ணுவாங்க? கடன் வாங்கியிருந்தால் பே பண்ணுவாங்க. கரெக்டாக? அந்த கடன் எதுக்கு வாங்கினாங்கன்னு பார்க்கணும். ஓகேவா? அந்த கடன் ஃபாரினில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்காக, அந்த பர்பஸ் அந்த ஃபாரினில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காக ஏதாவது லோன் வாங்கியிருந்து அந்த லோனை வந்து ஒரு ரெசிடென்ட் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாரு அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் நாட் இந்தியன் இன்கம். ஓகேவா? ஏன்னா அது எந்த பர்பஸ்க்காக அந்த கடன் வாங்கப்பட்டது? ஃபாரினில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காக வாங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறது எதுக்காக? ஃபாரினில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காக. அப்போ ஆப்வியஸ்லி அது எதுக்கு இல்லை? இந்தியா அதை தவிர. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபாரினில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காக ஒரு கடன் வாங்கியிருந்து அதுக்காக ஒரு ரெசிடென்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாருன்னா மட்டும்தான் அது வந்து நாட் அன் இந்தியன் இன்கம். It is not deemed to be accrue or arise in India. அப்போ ஆப்வியஸ்லி இட் இஸ் நாட் இந்தியன் இன்கம். ஓகேவா? அது ஃபாரின் இன்கம் தான். ஓகேவா? எப்போ ஒரு ரெசிடெண்ட் பே பண்ணும்போது ஒரு ரெசிடெண்ட் எந்த பர்பஸ்க்காக பே பண்ணுறாரு? ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக ஒரு ரெசிடெண்ட் பே பண்ணுறாரு அப்படின்னா ஃபார் கேரிங் ஆன் அ பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷன் அவுட் சைட் இந்தியா ஆர் இன்கம் ஏர்னிங் அவுட் சைட் இந்தியா. அதாவது ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக, ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ் கேரி ஆன் பண்ணணுங்கிறதுக்காகவும், ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்லேருந்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காகவும் ஒரு ரெசிடெண்ட் பே பண்ணுறாரு. எதை பே பண்ணுறாரு? இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ் இதை பே பண்ணுறாரு. இந்த பர்பஸ்க்காக பே பண்ணுறாருன்னா ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக பே பண்ணுறாரான்னு பார்க்கணும். ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக பே பண்ணுறாருன்னா இட் இஸ் ஆப்வியஸ்லி நாட் அன் இந்தியன் இன்கம். சரி, சப்போஸ் ரெசிடென்ட் ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ் தவிர வேறு எந்த பர்பஸ்க்காக அவர் பே பண்ணியிருந்தாலும், இல்லை என்ன பர்பஸ்னே தெரியல அப்படின்னாலும் ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம் தான். ஏன்னா யார் பே பண்ணுறா? ரெசிடென்ட் பே பண்ணுறாரு. அப்போ ஆப்வியஸ்லி முக்கால்வாசி அவர் எதுக்காக பே பண்ணியிருப்பார்? இந்தியாவில் இருக்கிற கனெக்ஷன் இருக்கக்கூடிய பர்பஸ்க்காக தான் பே பண்ணியிருப்பார். ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம். ஓகேவா? ரைட். 3வது கேட்டகரி. இப்போ 2 கேட்டகரி ஆஃப் பர்சனை பார்த்துட்டோம். யார்? பெய்ட் பை கவர்மெண்ட்டு. ஓகேவா? ஸோ எந்த ப்ரொஃபஸாக இருந்தாலும் அது இந்தியன் இன்கம் தான். பெய்ட் பை ரெசிடென்ட்டு. ஓகேவா? ஃபாரினில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காகவா இருந்துதான் மட்டும்தான் அது வந்து நாட் அன் இந்தியன் இன்கம். வேறு எந்த பர்பஸாக இருந்தாலும் அது இந்தியன் இன்கம் தான். ஏன்னா யார் பே பண்ணியிருக்கா? ரெசிடென்ட் பே பண்ணியிருக்காரு. இதுவே 3வது கேட்டகரி யார்? நான் ரெசிடென்ட். பெய்ட் பை நான் ரெசிடென்ட். இப்போவும் அதே மாதிரி பர்பஸ் பார்க்கணும். இங்கே 2 விதமான பர்பஸை நம்ம பார்க்கலாம். என்னென்ன பர்பஸு? ஃபஸ்ட்டு, நான் ரெசிடென்ட் பே பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ ரெசிடென்ட்டுக்கு என்ன சொன்னவோ அது அப்படியே ஆப்போசிட்டாக பாருங்கள். ரெசிடென்ட்டுக்கு என்ன சொன்னோம்? இஃப் இட் இஸ் பெய்டு ஃபார் எனி பிஸ்னஸ் கனெக்ஷன் அவுட் சைட் இந்தியா, ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக பே பண்ணியிருந்தால் அது நாட் அன் இந்தியன் இன்கம். அப்போ நான் ரெசிடென்ட்டுக்கு இந்தியாவில் இருக்கிற பர்பஸ்க்காக பே பண்ணியிருந்தால் தான் அது இந்தியன் இன்கம். எனி அதர் பர்பஸாக இருந்ததுன்னா அது ஃபாரின் இன்கம். தட்ஸ் ஆல். ரொம்ப சிம்பிள். அப்போ ப்ரிசைஸாக சொல்லணும்னா சிம்பிள். நான் ரெசிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பர்பஸ் பாருங்கள். பர்பஸ் இந்தியாவில் இருக்கிற பிஸ்னஸ் கனெக்ஷனுக்காக அந்த நான் ரெசிடெண்ட் அந்த பேமெண்ட்டை பண்ணுறாரு. எந்த பேமெண்ட்டை? இன்ட்ரெஸ்ட்டு, ராயல்ட்டி, ஃபீஸ் ஃபார் டெக்னிக்கல் சர்வீசஸ் பே பண்ணுறாரு அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காக இந்த 3 பேமெண்ட்டில் ஏதாவது ஒன்று பண்ணுறாரு, இல்லை 3மே பண்ணாலும் சரி. ஓகேவா? இந்தியாவில் இருக்கிற பிஸ்னஸ் கனெக்ஷனுக்காக அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா தட் இஸ் இந்தியன் இன்கம். அதை தவிர வேறு எந்த பர்பஸ்க்கு அவர் பே பண்ணியிருந்தாலும் தட் இஸ் ஃபாரின் இன்கம். ஸோ டு பி ப்ரிசைஸ், when the payment has been made in the nature of interest, royalty, fees for technical services and if it has been paid by Indian government, என்ன பர்பஸாக இருந்தாலும் அது இந்தியன் இன்கம் தான். இஃப் இட் இஸ் பெய்ட் பை ரெசிடென்ட், ஓகேவா, இஃப் த ரெசிடென்ட் ஹேஸ் பின் பெய்டு இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் ஃபாரின் பிஸ்னஸ் கனெக்ஷன், ஃபாரின் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்காகவோ அதிலிருந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்காகவோ ஃபாரினில் இருக்கிற பிஸ்னஸ்க்காக பே பண்ணியிருந்தோம் அப்படின்னா இட் இஸ் நாட் அன் இந்தியன் இன்கம். ஃபார் எனி அதர் பர்பஸ் இட் இஸ் இந்தியன் இன்கம். நான் ரெசிடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் கனெக்ஷனுக்காக இந்த பேமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா ஆப்வியஸ்லி இட் இஸ் இந்தியன் இன்கம். ஃபார் எனி அதர் பர்பஸ் இட் இஸ் ஃபாரின் இன்கம். இந்த கண்டிஷன்ஸ் தான், இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த அக்ரூ ஆர் அரைஸ் இன் இந்தியா ஆர் இந்தியன் இன்கம்ங்கிறது முடிவாகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி நீட் டு டிசைட் த ரெசிடென்ஸ் ஸ்டேட்டஸ் ஆஃப் த அசசி, தென் நேச்சர் ஆஃப் இன்கம். அந்த ரெசிடென்ஸ் ஸ்டேட்டஸை பொறுத்து தான், இந்த நேச்சர் ஆஃப் இன்கம்மை பொறுத்து தான் அது டேக்ஸபிளாக இல்லையான்னு முடிவாகும். அது டேக்ஸபிள்னு வந்துருச்சுன்னா இது எந்த ஹெட் ஆஃப் இன்கம்ங்கிறத அடுத்தது ப்ரொசீட் பண்ண பார்க்கலாம். டேக்ஸபிளே இல்லாத பட்சத்தில் நம்ம அதை பற்றி ஒரி பண்ணுங்கிற அவசியமே கிடையாது.
ரைட்டா? நம்ம சப்சிக்வெண்ட் வீடியோஸில் இதுக்கு உண்டான ப்ராப்ளம்ஸ், ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த கிளாரிட்டி இன்னும் பெட்டராக புரியும்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததாவோ, உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இன்னும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றி இன்னும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். யா, தேங்க்யூ.